செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரொம்ப ஈஸியாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ சிக்கன் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20, இது 2 கட் பண்ணி போட்டால் போதும். தக்காளி 2, இஞ்சி பூண்டு 2 டேபிள் ஸ்பூன் வர அளவு அரைச்சிக்கணும். கருவேப்பிலை, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா காரமாக இருக்கணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். மல்லித்தூள் 4 டேபிள் ஸ்பூன். தாளிக்க பட்டை, சோம்பு, மசாலா ஐட்டம்லாம் எடுத்துக்கலாம். 2 வரமிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் தூள். மசாலா அரைக்கிறதுக்கு சீரகம் இந்த கரண்டியால் 2 கரண்டி, சோம்பு 1 கரண்டி, மிளகு இதால் 1/2 கரண்டி. சோம்பு, மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு தனியாகவும் அரைச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் வறுக்க வேண்டியதில்லை, அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இது கூட சேர்த்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதை ஒரு சுற்றி எடுத்துக்கலாம். பக்கமாக மூடி வைக்கணும். வெங்காயம் வந்து இந்த மாதிரி குறுக்க 2 கட் பண்ணி போட்டால் போதும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, சோம்பு, நல்லா வெடித்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, நல்லா கரையணும். அரைச்சி வச்சுக்க மசாலா சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடணும். சிக்கன் சேர்த்து வதக்கலாம். இது 1 நிமிஷம் வதக்கி விடலாம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். பிராய்லர் சிக்கன் 2-3 விசிலே வெந்துடும். நாட்டுக்கோழினா ஒரு 6-7 விசில் விடணும். இப்போ குக்கர் மூடிடலாம். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இதை இறக்கிடலாம். சுவையான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப முன்னாடியெல்லாம் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ தான் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுறதெல்லாம். மல்லித்தலை இருந்தால் கொஞ்சமாக வாசத்துக்கு தூவிக்கலாம். குழம்பு வந்து தண்ணியாகவும் வைக்கலாம், இந்த மாதிரி கெட்டியாகவும் வைக்கலாம். இட்லி, தோசை, சாதம் கூட சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். இஞ்சி கூட தேவையில்லை, வெறும் பூண்டு மட்டுமே அரைச்சி செய்யலாம்.